வணக்கம், வெல்கம் டு 2K சமையல். இன்னைக்கு நம்ம பனானா வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பனானா ஸ்வீட் செய்ய ஃபர்ஸ்ட் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதில் இந்த கப்பில் 1 கப் கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இது ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. நீங்கள் வெல்லம் கருப்பட்டி அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1/2 கப் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்சியில் அடித்து கொண்டு வந்துக்கலாம். அதே கப் மாவு நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. மாவு இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பனானாவை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு நேந்திர பழத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் க்யூப்ஸாக. இப்போ இதை இதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் சர்க்கரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் இதையும் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். டூ மினிட்ஸ் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணால் பனானா கோகோனட் எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை தோசை மாதிரி ஊற்றிக்கோங்க. இதில் வேணும்னா கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை கீ ஆட் பண்ணிக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். இந்த பேன்கேக் ஓரளவு குக் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பனானாவை இந்த மாதிரி ஓரத்தில் வச்சுக்கலாம். பேன்கேக் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு சைடாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு. இப்போ அடுத்தது கொஞ்சமாக மாவு எடுத்து அதே போல் செமி சர்க்கிளில் நீங்கள் மாவு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அதே ப்ராசஸ் தான் ரிப்பீட் ஆகுது. பனானா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பனானா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது குக் ஆனதும் அதே போல் நம்ம திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டுட்டு சேம் ப்ராசஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். பாருங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றி இந்த மாதிரி செமி சர்க்கிள் நம்ம பண்ணிக்கணும். சேம் ப்ராசஸ் இது ரிப்பீட் ஆகும். உங்களோட பனானா அந்த ஸ்டஃப் எவ்வளோ இருக்கோ அது முடிகிற வரைக்கும் இதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வேற ஒரு சர்விங் பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பனானா வச்சு பண்ண ஸ்வீட் ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. கிட்ஸ்க்கு எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.